இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் சொல்லி பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட்டா நம்ம ஹேரை எப்படி வந்து நல்லா வால்னஸா நல்லா வந்துட்டு மேனேஜபிளா ஒரு பார்க்கறதுக்கே ஒரு நல்ல லுக்ல வந்துட்டு நம்மளோட ஹேர் வந்து இன்ஸ்டன்ட் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். நம்ம ஹேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னல் ஒரு ஷைனும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஹேருக்கு வந்து கிடைக்கும். ஸோ நார்மலா நம்ம ஹேர் ட்ரையர் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம், நம்மளோட ஹேர் வந்து ட்ரை பண்றதுக்காக. இல்ல அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹேர் வந்துட்டு மேனேஜபிளா ஆக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளோ ட்ரை வந்து பண்ணுவோம். இந்த சைடு வந்துட்டு கோம், இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ளோ ட்ரையர் வச்சு இப்படி வந்து பண்ணுவோம். கை ஒரு வலி ஆயிரும், பர்ஃபெக்டாகவும் வந்து கிடைக்காது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பியூட்டி பார்லர்லாம் போய் நீங்கள் வந்து பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஹேர் வந்து இருக்கும். நல்லா பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங்காக, நல்லா வந்துட்டு ஓரளவுக்கு ஸ்ட்ரைட்டாக, மேனேஜபிளாக, ஃப்ரிஸினஸ் எதுவுமே இல்லாமல் வந்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர் போகும்போது நம்மளுக்கு வந்து கிடைக்கும். பட் இந்த எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே ஒரு டூல் வச்சு அச்சீவ் பண்ணலாம். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த டூல் வச்சு நம்ம வந்து இதை பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நீங்க இன்னும் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணலனா கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழ டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட இன்ஸ்டா லிங்க் ஷேர் பண்ணிருக்கேன். சோ ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ இப்போ அது என்ன டூல் சொல்லிட்டு போய் பாருங்க. ஸோ அது என்ன டூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இது ஃப்ரம் அகாரோ வால்னைசர் ஹேர் ட்ரையர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஹேரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு ட்ரை பண்ணும். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேரை நல்லா வால்னஸாக வந்து காட்டும். நீங்கள் இதை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெறும் ஹேர் ட்ரை மட்டும் பண்ணாமல் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேரை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து எட்ஜஸ் வந்து கேர்லியாக வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இல்லை ஒரு பர்ஃபெக்ட் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் அப்படின்னாலுமே இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க என்ன மாதிரி ஆசைப்படுறீங்களோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு வால்னைசர் ஹேர் ட்ரையர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண்ணும். உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டா வந்து நல்லா ஒரு ஸ்ட்ரைட் ஆகணும் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி நீங்க வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா வந்து ஸ்ட்ரைட் ஆயிரும். இல்ல வந்துட்டு எனக்கு கொஞ்சம் வேவியா இருக்கணும் நீங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வந்து சேஞ்ச் ஆகிரும். ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஒரு டூல். ஸோ இந்த வால்னைசர் ஹேர் ட்ரையர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேர் வந்து நல்லா மேனேஜபிளாக ஆகும். உங்களுக்கு அந்த ஹேரில் இருக்க ட்ரைனஸ் அதெல்லாம் வந்து போகும். ஃப்ரிஸினஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். உங்கள் ஹேரே பார்க்கறதுக்கு நல்லா க்ளாஸியாக ஷைனிங்காக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த ஒரு வால்னைசர் ஹேர் ட்ரையர் வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து ஒர்க் பண்ணும். ஸோ இப்போ எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், இது வந்து பார்த்தீங்கன்னா கோம் மாதிரி வந்து இருக்கே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பை வந்துட்டு ஏதாச்சும் வந்து பேர்ன் பண்ணிடுமோ அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்பெல்லாம் எதுவுமே ஆகாது. இந்த ப்ரஷ்ஷும் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஹீட்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணவே பண்ணாது. ஒய் பிகாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையர் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்காது. ஆன் பண்ணிட்டு நீங்கள் இப்படி தொட்டால் கூட உங்களுக்கு எதுவுமே வந்து ஆகாது. ஸ்கேல்ப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபா இருக்கும். இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்க உங்களோட ஹேர்க்கோ இல்லை ஸ்கேல்ப்க்கோ வந்து படுற மாதிரி யூஸ் பண்ணும்போது இந்த வால்னைசர் ஹேர் ட்ரையர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஹீட் செட்டிங்கும் 2 ஸ்பீட் செட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. ஸோ இது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேர் வந்துட்டு எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வந்து ஸ்டைல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு வந்து ரொம்ப கோசியாலாம் இல்லை, ஒரு நல்லா வந்து ஒரு சாஃப்டான ஹேர் தான் அப்படின்னா நீங்கள் வந்து கம்மியான செட்டிங்கில் வந்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா எனக்கு ரொம்ப வந்துட்டு ஃப்ரிஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப கோஸான ஹேர் அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் ஸ்பீடு ஹீட்லாம் வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட செராமிக் டோர்மலைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேரை வந்து நல்லா வந்துட்டு ஸ்மூத்தாக நல்லா ஷைனியராக ஆக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதோட ஆன்டி ஸ்கேலிங் ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கேல்பை வந்து பார்த்தீங்கன்னா பேர்ன் ஆகாமல் வந்து பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதோட அந்த 24K கோல்ட் ஸ்டைலிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அந்த ஹீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அது ஈவனாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பேர்ன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படாது. இதோட சிவில் பவர் கோட் வந்து பார்த்தீங்கன்னா 360 டிகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மூவ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கு. இதில் இருக்க நைலான் பிரிஸ்டில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேர் இருக்க அந்த டேங்கிள்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டீடேங்கிள் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத் ஆக்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டட் எட்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டோட டெமோ வந்து போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ என்னோடய ஹேர் வந்து பார்க்குறதுக்கு பிஃபோர் இப்படி தான் வந்துருக்கு. நான் ஆல்ரெடி ஹேர் ஸ்மூத்னிங் வந்து பண்ணியிருக்கேன். பட் எனக்கு ரூட்டில் இருந்த ஹேர் வந்து வளர்ந்துருச்சு. ரூட்லேருந்து சின் வரைக்குமே எனக்கு வந்து என்னோடய ரியல் ஹேர், அதாவது கேர்லி ஹேர் வந்து வளர்ந்துருச்சு. ஸோ அதை வந்து நான் வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணி ஸ்டைல் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் ஹேரை வந்துட்டு 2ஆக பிரிச்சுக்கோங்க. ஸோ பிரிச்சுட்டு நல்லா வந்து சிக்கை எடுத்துக்கோங்க. சிக்கோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சிக்கை எடுத்துக்கோங்க. ஸோ நான் கம்ப்ளீட்டாக வந்து சிக்கை எடுத்துட்டேன். ஸோ இப்போ
என்ன பண்ணுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் வந்து டெம்பரேச்சர் வந்து செட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஸ்பீடில் வேணுமோ அதை நீங்கள் வந்து வச்சுக்கலாம், எந்த ஹீட்டில் வச்சுக்கணுமோ அது உங்களோட விஷ் தான். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து என்னோடய க்ரௌன் ஏரியாவில் இருக்கிற அந்த ஹேரை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு குட்டி பன் போட்டு நான் வந்து கேட்ச் கிளிப் வச்சு பார்த்திங்கன்னா செக்யூர் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே இருக்குள்ள அந்த ஹேரை மட்டும் நான் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு 5 to 6 டைம்ஸ் வந்து பண்ணால் போதும். ரொம்ப சின்னதாக எடுக்கணும் அவசியம் இல்லை, ஹேரை கொஞ்சம் மொத்தமாகவே வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாகவும் வந்து வேலை முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் தனித்தனியாக எடுத்து பண்ணிங்கன்னா அது ஒழுங்காகவும் வராது. ஸோ அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு என்னோடய ஹேர் வந்து அப்படியே நல்லா ஷைனிங்காக சேஞ்ச் ஆகியிருக்குன்னு சொல்லிட்டு உங்களாலே பார்க்க முடியும். ஸோ இந்த வால்மைசர் ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு ஷைன் வந்து கிடச்சிருக்கு. ஹேருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத் ஆகியிருக்கு. ஸோ அது உங்களாலே வந்து பார்க்க முடியும் இப்போது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரைட் சைடும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பண்ணிக்கிறேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணால் போதும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷைனிங்காக நல்ல ஸ்மூத்தாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். எப்படி இருக்குது பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என் க்ரௌன் ஏரியாவிலேருந்து இன்னும் கொஞ்சம் ஹேர் கூட நான் வந்து எடுத்துகிட்டு நான் சேம் ப்ரொசீஜர் தான் வந்து பண்ணுறேன். வேறு எதுவும் டிஃப்ரெண்ட்டாக எதுவும் பண்ணல. நான் எப்படி வந்து கீழே பண்ணணும் அதே மாதிரி தான் நான் வந்து பண்ணுறேன். ஸோ இப்போ உங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைட் நான் ப்ராப்பராக வந்துட்டு ஸ்ட்ரைட்டன் பண்ணிட்டேன். ஸோ இந்த சைடு வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணியாச்சு ஆஃப் கேமராவில். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மேலே இருக்கும்ல, ஸோ அந்த ஹேரையும் வந்து பார்த்திங்கன்னா நான் சேம் வந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பவுன்ஸியாக ஹேர் ஸ்ட்ரைட்டான எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி இருக்கும். நார்மலாகவே ஹேர்லாம் வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணால் ஒரு மாதிரி சப்புன்ட்டு இருக்கும். பட் அப்படிலாம் வந்து இருக்காது. நீங்கள் இதை பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்பராக வந்து ஒரு நீட் லுக் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ உங்களால் பார்க்க முடியும் என்னோடய ஹேர் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சூப்பராக வந்து ஸ்ட்ரைட்டன் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என் ரூட்லேருந்து சின்ன வரைக்கும் இருக்கிற ஹேருமே வந்து செம்மையாக வந்து ஸ்ட்ரைட்டன் ஆகியிருக்கு. ஸோ நல்லா ஒரு நேச்சுரலாக இருக்குது பார்த்திங்களா. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா எனக்கு வந்து அந்த நேர் வகுடு எடுக்கிறது பிடிக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் சைடில் வந்து போட்டுக்கிறேன் ஹேரை. ஸோ நான் முன்னாடி வந்து கட் பண்ணியிருப்போம்ல அந்த பேங்க்ஸ் ஃப்ரிஞ்சஸ்லாம் கட் பண்ணியிருப்போம்ல, ஸோ அதெல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்திங்கன்னா நான் ஒரு குட்டியாக வந்து கேர்ள் மாதிரி வந்து பண்ணிக்கிறேன். ஸோ தட் வந்து எனக்கு வந்து பவுன்சி லுக் வந்து கிடைக்கும் அந்த முன்னாடி. ஸோ இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பவுன்ஸாக வந்து என் ஹேர் வந்து சேஞ்ச் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து இருக்குது. பார்க்குறதுக்கே வேறு லெவலில் நல்லா அடர்த்தியாக தெரியுது என்னோடய ஹேரு. ஈவன் நான் ஸ்ட்ரைட்டன் பண்ணாலுமே என் ஹேர் வந்து நல்லா அடர்த்தியாக வந்து தெரியுது. சூப்பராக வந்து இருக்குது. ஒரு வால்மைசர் ஹேர் ட்ரையர் வந்து எனக்கு ரொம்பவே நியூவாக வந்து இருந்துச்சு. பிகாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் ஸ்ட்ரைட்னர்னு நம்ம தனியாக வாங்க வேணாம், ஹேர் கர்லர் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வாங்க வேணாம். ஒன்று வந்து சொல்லிக்கிறேன், இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் வந்துட்டு ரொம்ப சூப்பராக கேர்ள் பண்ணாது, பட் அந்த வேவி லுக் வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். மோஸ்ட் ஆஃப் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கேர்லாம் வந்து பண்ண மாட்டோம். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து நான் வந்து ஹேர் வந்து ஆல்ரெடி வந்து ஸ்மூத்னிங் பண்ணியிருக்கனால எனக்கு வந்து அந்த ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரூட்லேருந்து இந்த இடம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு சீக்கிரமாகவே எனக்கு வந்து ஹேர் க்ரோத் ஆகுறதுனால எனக்கு வந்து இந்த கேர்ள் வந்து ஆகிடும். எனக்கு வந்து நார்மல் ஹேர் வந்து கேர்லி ஹேர் தான். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இது ஒன்றா இருக்கும், இது ஒன்றா இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். ஸோ அதனால இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கேல்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹீட் கொடுக்காது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தெரியுது. இந்த ஸ்ட்ரெயிட்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக ஏதோ ஸ்ட்ரெயிட் பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு தெரியும்ல, பட் இது யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரிலாம் வந்து தெரியாது. நல்லா நேச்சுரலாக ஒரு ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். நான் நார்மலாகவே வந்து ஈவன் நான் ஹேர் ஸ்மூத்னிங் பண்ணதுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொண்டு போடுவேன். ஸோ இப்படி கொண்டு போடும்போது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வேவி லுக் வந்து கிடைக்கும். அது அப்படியே பயங்கரமாக அது ஏதோ பொம்மைக்கு மாட்டி விக்கு மாட்டி வச்ச மாதிரி அப்படி ஸ்ட்ரெயிட்டாலாம் வந்துருக்காது, கொஞ்சம் வேவி லுக்காக வந்துருக்கும். அதுதான் எனக்கு பிடிக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு ஏற்ற மாதிரி வந்து சூப்பராக வந்துருக்கு. ஸோ நீங்கள் ஒரு காலேஜ் கேர்ளாக இருக்கீங்க, இல்லை வந்துட்டு ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுளாக தான் வந்து இருக்கும்.
ரொம்ப வந்து பரவாயில்லன்னு சொல்லலாம். பிகாஸ் இத்தனை வேலை வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து பண்ணுது. உங்கள் ஹேரை ப்ளோ ட்ரை பண்ணுது, ஸ்டைல் பண்ணுது, ஒரு வேவி லுக் வந்து கொடுக்குது, உங்கள் ஃப்ரிஸினஸை போக்குது, ஸோ ஸ்மூதன் பண்ணுது, வேற லெவல். ஸோ உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் காலேஜ் கேர்ளாக இருக்கீங்க அப்படின்னா இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. ரொம்ப அஃபோர்டபுளாகவும் இருக்கும், ரொம்ப கன்வீனியன்ட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். இது வந்து ஓவரா ஹீட் ப்ரொடியூஸ் ஆகாது. நம்மளுக்கு வந்துட்டு ஹேர் வந்து டேமேஜ் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேணாம். பட் இருந்தாலுமே நீங்க வந்து ஒரு சிரம் அந்த மாதிரி இல்லை ஒரு ஸ்ப்ரேல வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்தரா உங்களோட ஹேர் வந்து டேமேஜ் ஆகாம இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டெய்லி யூஸ் கூட நம்ம தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ வேணும் நீங்க தாராளமாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இவ்வளோ நிறைய வீடியோ பார்த்துக்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் கிளம்புறேன். பாய்.